நான் காட்டட்டா அட நல்லா காட்டட்டா மனசுதான் நானு காட்டட்டா நான் பார்க்கட்டா அடி நல்லா பார்க்கட்டா மனசுல என்ன பார்க்கட்டா அலுவு அது ரொம்ப பிடிக்குண்டா அட அல்வா இது என்ன நீ இப்ப முழுங்குடா தரமும் அழகை நான் ரசிச்சு பார்க்கடா அடி வரம்பு அதை தாண்டி நான் எல்லாம் மீறட்டா எக்க தப்பா என்ன தொடடா தப்பு எல்லாம் பண்ண வாழடா உப்பு மூட்டை உன்னை துக்கட்டா வீடு கட்டி உன்னை படட்டா சாப்பிட வாடா என்ன சாப்பிட வாடா ஆசை தீர என்ன நீ சாப்பிட வாடா சாப்பிட வாடி உன்னை சாப்பிட வாடி என் இஷ்டப்படி உன்னை நானும் சாப்பிட வாடி மூணு வேளை பந்தி வைக்கட்டா மூக்கு பிடிக்க திங்க வைக்கட்டா மாமோய் முச்ச முட்டை தனி கட்டட்டா முடிஞ்ச பிறகும் என்னும் கட்டா உதட்டு உதட்ட ஒட்ட வைக்கட்டா உனக்கு நானே என்ன ஊட்டட்டா எனக்கு கடையா பொண்ணு பக்கட்டா எனக்கு என்ன